Hi, hello guys, welcome to More About Pets channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் how to set up cage for budgies. அதாவது budgies கேஜை நம்ம எங்கே செட் பண்ணுறது. மோஸ்ட்லி நீங்கள் வச்சுருக்க budgies கேஜ் வந்து ஸ்கொயர் இல்லை ரெக்டாங்கிளாக தான் இருக்கணும். ஏன்னா சர்க்கிளாக இருந்தால் வந்து budgies நினச்சிக்கும் நம்மளுக்கு எந்த பக்கத்தில் இருந்து வேணால் ஆபத்து வரலாம். அப்படி வைக்கிறதுனால அதுக்கு பயம் வந்துடும். அதனால் ப்ரீட் பண்ணுறது டைம் ஆகும், இல்லை ப்ரீட் பண்ணவே பண்ணாது. சரி, இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஸ்கொயர் கேஜ் இல்லை ரெக்டாங்கிள் கேஜ் இருந்தால் அதை எங்கே வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த கேஜை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஹைட்டான இடத்துல வைக்க பாருங்கள். இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு 5 feet ஹைட்லேயாச்சும் வைக்கலாம் பாருங்கள். ஏன்னா பஜ்ஜீஸ் வந்து உயரமாக இருந்தால் தான் சேஃபாக ஃபீல் பண்ணும். சரி, உங்களால் இப்போது உயரமான இடத்துல வைக்க முடியலன்னா கீழேயே வச்சிடலாம். ஆனால் அப்படி வச்சதுக்கப்புறம் பஜ்ஜீஸ் கேஜோட டாப்பில் மட்டும் ஏதாவது ஒரு துணி போட்டு மூடிடுங்க. அப்படி வைக்கிறதுனால அது கொஞ்சம் சேஃபாக ஃபீல் பண்ணும். அதுக்கப்புறம் உங்கள் பஜ்ஜீஸ் கேஜை ஏதாவது சவுண்ட் இல்லாத இடமா பார்த்து வைங்க. ஏன்னா சவுண்டுனாலையும் அது பயப்படும். சரி, அதுக்கப்புறம் வந்து மோஸ்ட்லி நீங்கள் நடமாடாத இடமா பார்த்து வைங்க. ஏன்னா அது நம்மளை பார்த்தும் பயப்படும். இதில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் கூட அது ப்ரீட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,